இன்றைக்கி நாம் ஹோண்டா ஆக்டிவா 3G பைக்கில் எப்படி ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா 800 ml ஆயில், கட்டிங் பிளேட், 17 இன்ச் சர்க்கிள் பேனர் ஒன்று. ஃபஸ்ட்டு ஆயில் டேங்கில் இருந்து நம்மளோட பழைய ஆயில்ஸு ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணோம். அதுக்கு வண்டியோட ரைட் ஹேண்ட் சைடில் என்ஜினுக்கு பாட்டமில் ஒரு ட்ரெயின் போல்டு ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம 17 இன்ச்சு சர்க்கிள் ஸ்பேனரை வச்சு ஈஸியாக கழட்டிங்கன்னா அந்த பழைய ஆயில்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். ஆயில் ரிமூவ் பண்ணும்போது பாத்திரம் ஏதாவது யூஸ் பண்ணிடுங்க. என்னென்னா ஆயில் வந்து வண்டியோட பெயிண்ட் பார்ட்டில் ஏதாவது பட்டுச்சு அந்த மாதிரினா பெயிண்ட்ஸ் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஸோ அதனால் ஆயில் ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்கள். போல்டை ரிமூவ் பண்ண பிறகு நம்மளுக்கு ஆயில்ஸ் எல்லாமே வெளியேற ஆரம்பிச்சிடும். வண்டியை ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே சாய்ச்சிங்கன்னா உள்ளே என்ஜினுக்குள்ளே அங்கங்கே இருக்கிற எல்லா ஆயில்ஸுமே வெளியில் வந்துடும். என்ஜின் ஆயில் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்களே சேஞ்ச் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா வெளியில் கொடுத்திங்கன்னா அவங்க எந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணுவாங்கங்கிறது எக்ஸாக்டாக நமக்கு தெரியாது. என்னென்னா என்ஜினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரே பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா என்ஜினோட கண்டிஷன் எப்போதுமே நல்லாயிருக்கும். அதனால் நீங்களே வீட்டிலே சேஞ்ச் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி வெளியில் போய் நீங்கள் என்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா நீங்களே என்ஜின் ஆயில் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பிராண்டே வாங்கி நீங்களே கையில் கொடுத்துருங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே மாற்றுற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. ட்ரெயின் போல்டை நல்லா துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் டஸ்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ஜின் ஆயில் டேங்குக்குள்ளே போச்சுன்னா அது உள்ளே ஏதாவது ஹோல்ஸ் அடைச்சிடும். அதனால் நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் நல்லா போல்டை போட்டு 17 இன்ச்சு சர்க்கிள் ஸ்பேனர் வச்சு நல்லா டைட் பண்ணி விட்ருங்க. போல்டை டைட் பண்ணும்போது பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ரொம்ப டைட்டாக பண்ணிங்கன்னா போல்டோட எட்ஜு வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டேமேஜ் ஆயிரும். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். என்ஜினோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆயில் டேங்கோட கேப் இருக்கும். அதை நீங்கள் கட்டிங் பிளேட் வச்சு கழட்டிடலாம். கழட்டுறதுக்கு முன்னாடி ஒரு துணி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னென்னா அந்த ஆயில் கேப் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். கட்டிங் பிளேட் வச்சு நல்லா அழுத்தி திருக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே கைட்டே அது ஈஸியாக வந்து கழட்டி எடுத்துடலாம். அது ஈஸியாக தான் இருக்கும். ரொம்பலாம் கஷ்டமாலாம் இருக்காது. நம்ம ஸ்கூட்டருக்கு யூஸ் பண்ணுற ஆயிலோட கேனில் டாப்பில் வந்து சைடில் ஒரு சீல் இருக்கும். அந்த சீலை வந்து நீங்கள் கையில் வந்து நல்லா பிடிச்சி இழுத்திங்கன்னா அது ஈஸியாக வந்துடும். அந்த சீலை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ண பிறகு மேலே டாப்பில் அந்த கேப்பை பிடிச்சி மேலே நீங்கள் இழுத்திங்கன்னா டியூப் மாதிரி மேலே நிற்க வரும். அதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக ஆயில் வந்து நீங்கள் ஆயில் டேங்கில் ஊற்ற முடியும். இப்போ நம்ம ஆயில் வந்து ஊற்ற போகிறோம். ஹோண்டா ஆக்டிவா 3Gயோட ஆயில் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 800 ml தான். ஸோ நீங்கள் கரெக்டாக 800 ml பாட்டில் வந்து மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நான் என்னோடய வண்டிக்கு நான் யூஸ் பண்ணுறது கேஸ்ட்ரால் பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். ஆயில் ஊற்றும் போது கொஞ்சம் பொறுமையாக ஊற்றுங்க. என்னென்னா அது வெளியிலாமல் லீக் ஆகாமல் பார்த்துக்குங்க. ஆயில் ஃபுல்லாகவே ஊற்றின பிறகு ஆயில் கேப்பை வந்து நம்ம நல்லா துணியை வச்சு துடைச்சிடணும். ஏன்னா அதில் கல் மண் ஏதாவது தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா மறுபடியும் ஆயில் டேங்குக்குள்ளே போச்சுன்னா அது ஹோல்ஸமாக அடைச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்லா துணியை வச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆயில் கேப்பை வச்சு அந்த ஆயில் டேங்கை வந்து கட்டிங் பிளேடை யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஸ்கூட்டர் வண்டியில் எப்படி ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத போய் பார்த்தோம். மேக்ஸிமம் உங்களுக்கு 10 மினிட்ஸ் தான் ஆகும் ஒரு வண்டியில் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலாம் எடுத்துக்காது. மேக்ஸிமம் எல்லா பழைய ஆயிலை ரிமூவ் பண்ணிவிட்டு புது ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் ஆகும். ஸோ நீங்களே வீட்டில் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடலாம்.